வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஓம் ஹ்ரீம் சிவசிவ. ஓம் ஹ்ரீம் பராசக்தியை நமக. பாரதியின் பராசக்தி. ஓம் சித்தேஸ்வராய நமக. ஓம் பத்மஜாய வித்மகே ஹேமருபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். பாரதியின் பராசக்தியில் மகாசக்தி வெண்பா என்ற பாடலை அதன் பொருளையும் பார்ப்போ. பாடல்: தன்னை மறந்து சகல உலகினையும் மன்ன நிதம் காக்கும் மகாசக்தி, அன்னை அவளே துணையென்று அனவரதம் நெஞ்சம் துவளாதிருத்தல் சுகம். நெஞ்சில் கவலை நிதமும் பயிராக்கி அஞ்சி உயிர் வாழ்தல் அறியாமை, தஞ்சமென்றே வையமெல்லாம் காக்கும் மகாசக்தி நல்லொருளை ஐயமர பற்றல் அறிவு. வையகத்துக்கு இல்லை மனமே நினைக்கு நலம் செய்ய கருதி இவை செப்புவேர் பொய்யில்லை. எல்லாம் புறக்கும் இறைநமையும் காக்கும் என்ற சொல்லால் அழியும் துயர் எண்ணிற்கு அடங்காமல் எங்கும் பறந்தனவாய் விண்ணீர் சுடர்கின்ற நினையெல்லாம் பண்ணியதோர் சக்தியே நம்மை சமைத்ததுதான் நூறாண்டு பக்தியுடன் வாழும்படிக்கு. பாடலுக்கான பொருள்: தன்னையே தான் மறந்து தயவான நிலைதனில் அனைத்தான உலகங்களும் அல்லல்கள் நீங்கியே நிலைபெற செய்திட நித்தமும் பாதுகாக்கும் அன்னையாம் பராசக்தி ஆதிசக்தி மகாசக்தி, அவளேதான் நமக்கும் ஆதரவு என்று உணர்ந்து ஏற்றதான மனம்தான் என்னாலும் எப்பொழுதும் சோர்ந்து விடாமல் சோகம் தவிர்த்து இவ்வுலகில் இருப்பதே இன்பமாகும். உள்ளமதில் சஞ்சலம் எனும் உதவிடாத பயிரையே அனுதினமும் வளர்த்து அஞ்சியே நடுநடுங்கி ஜீவனை பேணுதல் சின்மதியாகுமே. கோணமெல்லாம் காத்திடும் புகழிடம் தருவாளை ஆதிசக்தியாம் மகாசக்தியை அபயமென்றே சரணடைந்து அன்னையாம் அவளது அருளாகவே அமைந்திட்ட நன்மிதரும் கருணையை நிச்சயமாய் பட்டிடுவதே ஆனந்தம் அளித்திடும் அறிவனும் ஞானமாகும். சிந்தையாய் மனமே சிந்தையாம் மனமே செப்புவதை கேட்பாயே, உனக்கான நன்மையை உறுதியுடன் செய்திடத்தான் இவற்றை உந்தனுக்கு எம்புகின்றேன் அல்லாது உலகத்து மாந்தருக்கு உபதேசிக்க அல்லவே. உரைப்பது அனைத்தும் உண்மையாகும். அனைத்தையும் காத்திடும் ஆண்டவனே நன்மையும் பாதுகாப்பான் என்பதான பவித்ர மொழியில் நம்பிக்கை கொண்டால் நசிந்திடமே துன்பமெல்லாம். என்னிடவே அடங்காமலும் எங்குமே நிறைந்ததாகவும் வானத்தின் பெருவழியில் வனப்புடன் ஒளி வீசிடும் தாரகைகள் அனைத்தையும் தான் படைத்த மகாசக்திதான். ஒரு நூறு ஆண்டு காலம் ஒருமையுடன் தியானித்து அன்னையாம் அவள் மீதில் அளப்பரிய பக்தி வைத்து வையகமாம் இப்புவியில் வாழ்க்கையை வாழ்ந்திடவே நன்மையெல்லாம் உருவாக்கி நாளெல்லாம் பாதுகாத்து அருளோடு கருணையை அள்ளியே தந்தாழ்வார். ஓம் சித்தேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன்.